ஜாஹிந்த் நான் உங்களை விராஜ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ சீனா எதனால நாங்கள் ஜப்பான் மேலே அணு ஆயுத தாக்குதலை நிகழ்த்த போறோம்னு எச்சரிச்சிருக்காங்க. இதில் எப்படி தைவான் உள்ளே வந்தாங்க, ஒன் சீனா பாலிசினா என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சீனாவில் இருக்கிற ஒரு முக்கியமான நியூஸ் சேனல் வந்து இந்த மாதிரி நாங்கள் ஜப்பான் மேலே அணு ஆயுத தாக்குதலை நிகழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சீனா தைவான் பிரச்சனை என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இதை கடைசியாக இந்த பிரச்சனையை பார்க்கலாம். ஸோ சீனாவுக்கும் தைவானுக்கும் அப்போலேருந்தே ஒரு பெரிய பகை இருக்குது. 1949 சீனாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆட்சிக்கு வருது. அதற்கு முன்னாடி ஒரு பெரிய உள்நாட்டு போரே இப்போ இருக்கிற சீனாவில் நடந்துச்சு. அதாவது கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் கியோமின்டாங்னு ஒரு பார்ட்டி இருந்துச்சு. இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி கம்யூனிசம் கொள்கை, கியோமின்டாங் வந்து கேபிட்டலிசம், அதாவது முதலாளித்துவ கொள்கை இருக்குல்ல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வந்துச்சு. யார் சீனாவை ஆள போறா, இப்போ இருக்கிற சீனா இருக்குல்ல, அதை யார் ஆள போறான்னு சொல்லிட்டு இறுதியாக இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்த உள்நாட்டு போரில் ஜெயிச்சிட்டாங்க. 1949 ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அட் த சேம் டைம் இந்த கியோமின்டாங் பார்ட்டி இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சீனாவுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தைவானுங்கிற ஒரு குட்டி ஐலாண்ட் நேஷனில் அவங்க தஞ்சம் புகுந்துட்டாங்க. ஸோ அங்கே போய் இந்த சியாங் கைஷிக் தான் இதோட லீடரு. ஸோ இவர் போய் அங்கே ஆட்சி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. ஸோ அப்போ அந்த இடம் பேர், இப்போ இருக்கிற தைவான் இருக்குல்ல, அந்த இடம் பேர் வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா. இப்போ இருக்கிற சீனா இருக்குல்ல, அது பேர் பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா. ஓகேவா? ஸோ இப்போ வரைக்கும் தைவானோட பேர் ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா தான். ஸோ இப்போ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, எல்லா கண்ட்ரீஸும் ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா, அதாவது இப்போ இருக்கிற தைவான் இருக்குல்ல, அதுதான் உண்மையான சீனா அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. இப்போ இருக்கிற பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா இருக்குல்ல, அது கிடையாது, தைவான் தான் உண்மையான சீனா அப்படின்னு எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் 1945 யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் 5 மெம்பர் கண்ட்ரிஸ், 5 பர்மனன்ட் மெம்பர் கண்ட்ரிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அதில் சீனாவும் ஒரு மெம்பர் கண்ட்ரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்போது உண்மையான பர்மனன்ட் மெம்பர் கண்ட்ரி ஆனது இப்போ இருக்கிற சீனா கிடையாது, தைவான் தான் உண்மையாக ஆனது. அதுக்கப்புறம் சீனா லாபி பண்ணி அப்படியே வாங்கிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை, அதாவது உண்மையான சீனா தைவான் தான். இது எப்படி இப்போ இருக்கிற சீனா உண்மையான சீனாவாக மாற ஆரம்பிச்சிச்சுன்னா, அதாவது 1970 யூஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே டிப்ளமேசியை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. தைவான்லேருந்து இப்போ இருக்கிற மெயின்லேண்ட் சீனா இருக்குல்ல, அதுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ ரொம்பவே க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வச்சதுனால 1979 யூஎஸோட பிரசிடெண்ட்டாக ஜிம்மி கார்ட்டர் வராரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கப்புறம் நாங்கள் தைவான் கூட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வச்சுருக்க மாட்டோம், அதாவது வெளியுறவுத்துறை இருக்குல்ல, ஸோ அது நாங்கள் தைவானோட அந்த ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. இதுக்கப்புறம் எங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே மெயின்லேண்ட் சீனா கூட, அதாவது இப்போ இருக்கிற சீனா இருக்குல்ல, அதுதான் உண்மையான சீனா அப்படின்னு அவர் ரெக்கக்னைஸ் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு 1979. இப்போ தான் அப்படியே மாறுது, உண்மையான சீனா இப்போ தான் பீப்புள் ரிப்பப்ளிக் ஆஃப் சீனாவாக மாறுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் யூஎஸ்எஸ்ஆரும் ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா இந்த சைடு வந்து கம்யூனிசம் தானே, ஸோ யூஎஸ்ஆரும் கம்யூனிசம் தானே. ஸோ இந்த யூஎஸ் பண்ண அந்த விஷயத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே மாறுது. ஸோ இப்போ இருக்கிற சீனா, மெயின்லேண்ட் சீனா வந்து ஒரு உண்மையான சீனாவாக மாறினது 1979 தான். ஸோ அதுக்கப்புறம் தைவான் வந்து அந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வாங்கினாங்களா அந்த சீட்டு, அதெல்லாம் அப்படியே அங்கே மாறுது. அதுக்கப்புறம் தைவானுக்கு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் எந்த கண்ட்ரியுமே வச்சிருக்கல. ஏன்னா யூஎஸ்எஸ்ஆர் யூஎஸ் ரெண்டு பேருமே அதாவது ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ எல்லா கண்ட்ரிஸும் கண்டிப்பாக ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சீனா ஒரு முக்கியமான பாலிசி முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. 1950 திபெத்தை பிடிச்சாங்க சீனா. ஸோ திபெத்தை பிடிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திபெத்தில் ஒரு இண்டிபெண்டன்ட் ரூல் இருக்கட்டும், ஆனால் திபெத்தோட இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் இருக்குல்ல, வெளியுறவுத்துறை, அது எங்கள்கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா ஒரு நாட்டில் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இல்லைனாலே அது ஒரு தனி நாடாகவே கருதப்படாது. அதாவது வெளியுறவுத்துறை இருந்தால் தான் மற்ற நாடுகளோட போய் நம்ம பேச முடியும். அது மட்டும் இல்லாமல் பெரிய கூட்டமைப்பான யுனைடெட் நேஷன்லாம் இருக்குல்ல, அங்கே போய் ரெப்ரசன்ட் பண்ண முடியும். வெளியுறவுத்துறை இல்லைனா எந்த நாடுமே நாடாகவே கருதப்படாது. ஸோ தைவான் வந்து நிறைய கேட்டு பார்த்தாங்க யுனைடெட் நேஷன் கிட்ட, எங்களை ஒரு தனி மெம்பராக சேர்த்துக்கோங்கன்னு. ஆனால் ஒன் சீனா பாலிசி கீழே இருக்கிறதுனால யுனைடெட் நேஷனும் ரெக்கக்னைஸ் பண்ணல. ஏன்னா சீனா வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலெலாம் ஒரு பர்மனன்ட் மெம்பர், ஆப்வியஸாக அவங்களோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து அலோவே பண்ணல தைவானை. ஸோ எப்பயுமே வந்து தைவானில் வர ஆட்சியாளர்கள் எல்லாருமே சீனாவை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணி தான் பேசுவாங்க. ஆனால் இப்போ வந்த ஆட்சியாளர் 2016 கிட்டலாம் ரூல் பண்ண ஆட்சியாளர் வந்து சாய் இங்வென், அது அவங்க தான் வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் சீனா, அதாவது தைவானோட பிரசிடென்ட். இவங்க மற்ற ஆட்சியாளர்கள்லாம் விட பயங்கரமான கோவக்காரங்க, பயங்கரமாக எதிர்த்தாங்க சீனாவை. முக்கியமான ஸ்டாண்ட் என்ன பார்க்கப்பட்டுச்சுன்னா, 2016 டொனால்ட் ட்ரம்ப் யூஎஸ் பிரசிடென்சியல் எலெக்ஷனில் ஜெயிக்கிறாரு. ஜெயித்த உடனே இந்த சாய் இங்வென் வந்து, அதாவது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறாங்க. 1979 அப்புறம்
தைவான் பிரசிடென்ட் ஒரு பிரசிடென்ட் வந்து யூஎஸோட ஒரு பிரசிடென்ட்டோட பேசுகிறாங்கன்னா இதுதான் முதல் முறை. ஸோ அப்போ சீனாவுக்கு அப்போவே தெரிஞ்சுட்டு இவங்க சாயிங் பண்ணுறது சரியில்லை, இவங்க தனியாக இண்டிபெண்ட் கண்ட்ரி மாதிரி கொண்டு போகிறாங்க, ஒன் சீனா பாலிசி கீழேருந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து பயங்கரமாக சப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சைடு தைவான் இருக்கும்ல, ஸோ அந்த சைடு வந்து பயங்கரமாக அந்த வார்ஷிப்ஸாக இருக்கட்டும் எல்லாத்தையும் குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்து ட்ரம்ப் எப்பயுமே வந்து அவரோட ப்ரொபகண்டாவே எப்படி இருக்குன்னா சீனாவை எதிர்க்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பைடன் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டினார், ஆனால் ட்ரம்ப் வந்த முதல் நாள்லேருந்தே சீனாவை எதிர்த்தாரு. அதனால தைவானை ஒரு வெப்பனாக அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு, தைவானும் வந்து யூஎஸை ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ 2020 பெரிய பிரச்சனை நடந்துச்சு சீனாவுக்கும் ட்ரம்ப்புக்கும். ஸோ அப்போ அவர் வந்து தைவானை தான் பெரிய ஆயுதமாக பார்த்தாரு. 2020 மட்டும் யூஎஸ் $5 பில்லியன் அமெரிக்கன் வெப்பன்ஸை தைவானுக்கு செல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு போர் உருவாக்குறதுக்கான ஒரு சூழலே இருந்துச்சு. சாயிங்வனே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் தாக்குதலுக்கு ரெடியாக இருக்கோம், சீனா மட்டும் ஏதாச்சும் ஒரு மிசைல்ஸ் அனுப்புனாங்கன்னா நாங்கள் தாக்கி அழிக்கிறதுக்கு சீனாவை அழிக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். இன்ஃபேக்ட் தைவான் ரொம்பவே குட்டி நாடு, சீனாவோட கம்பேர் பண்ண போனீங்கன்னா அது ஒரு எறும்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சாயிங்வன் வந்து பயங்கரமான ஒரு வார்னிங்கை கொடுத்தாங்க. சீனாவும் அதில் நிறைய அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா யூஎஸ் ஷிப்ஸும் இந்த தைவான் கிட்ட வந்ததுனால சீனாவால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இப்போது இந்த ஜப்பான் பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம். ஜப்பானும் வந்து எப்பயுமே சீனாவை எதிர்த்து தான் இருக்காங்க. ஏன்னா சீனா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட பாலிசி வந்து அதாவது சவுத் சீனா சீயை ஃபுல்லாக பிடிக்கணும். ஜப்பான்லாம் இருக்கிறது அந்த சவுத் சீனா சீயில் தான். ஸோ அந்த சவுத் சீனா சீயில் நிறைய ஐலாண்ட்லாம் இருக்கும். அதுக்கு வந்து ஜப்பானுக்கு உட்பட்ட ஒரு ஐலாண்ட் இருக்குது, அந்த ஐலாண்ட் பேர் செங்குகு ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சீனா கிளைம் பண்ணுறாங்க. சீனாவுக்கு அந்த சவுத் சீனா சீயை ஃபுல்லாக பிடிக்கிறது தான் அவங்களோட எய்மு. ஸோ அப்போ சீனா என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஐலாண்ட் மாதிரி நிறைய இடத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த இடத்துல இருக்கிற ஐலாண்ட் எல்லாத்தையும் கேட்பாங்க. அதேமாதிரி ஜப்பானோட ஒரு ஐலாண்ட் செங்குகு ஐலாண்டை இவங்க சீனா கிளைம் பண்ணுறாங்க. உடனே ஜப்பான் என்ன பண்ணாங்கன்னா யூஎஸுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் அதே சமயம் தைவானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் எடுத்தாங்க. ஸோ போர் வந்தால் நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து டைரெக்டாகவே ஜப்பான் சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, அதாவது ஜப்பானோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தைவானை நம்ம எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணோம், சீனா வந்து தைவானை வந்து பயமுத்துறாங்க அப்படின்னு டைரெக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சீனாவோட அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்குல்ல, அவங்களோட ஒரு தனி சேனல் வச்சுருப்பாங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சொன்னது ரொம்பவே தவறு, சீனா வந்து பயங்கரமாக கோபமாக இருக்காங்க, அதனால நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை கண்டினியூஸாக உங்கள் நாடு மேலே நிறைய பாம்ஸை ட்ராப் பண்ண போகிறோம் அப்படின்னு டேரெக்டாக சொல்லியிருந்தாங்க. 5 நிமிடம் வீடியோ இது. ஸோ இது சொன்னதுக்கப்புறம் ட்விட்டர்லலாம் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகுது, யூடியூப்லேயும் நிறைய இடத்துல ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட சேனலே இந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் ட்விட்டர், ஃபேஸ்புக் இது போன்ற சமூக வலைத்தளங்கள்லாம் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இந்த வேர்ல்டு ஃபுல்லாக பரவிட்டு. ஸோ ஜப்பான் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதுக்கப்புறம் இந்த விஷயம் ஏதாச்சும் பெரிய அளவு உருவெடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இதை அவங்க கிட்ட சொல்ல நினச்ச விஷயம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாரத் மாதா கி ஜெய்.